வெல்கம் பேக் டு பைக் அண்ட் பைக். ஸ்டார்டிங்கே நான் சொல்கிறேன், சவுண்டு எக்கோ எல்லாமே நிறைய ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த வீடியோ ஒரு கராஜ்குள்ளே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு காரோட விளாக் வரப்போகுது. நாட் அ விளாக், ஜஸ்ட் வாக் அரவுண்ட். ஸோ இந்த வீடியோவில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நன் அதர் தேன் என் பக்கத்தில் நிற்கிற இந்த ZEN தான். நாட் அ நார்மல் ZEN, டர்போ ஃபிக்ஸ் பண்ண இந்த ஸ்பெஷல் ZEN பற்றி தான் இந்த வீடியோ பூரா இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என் பேர் அஜய், வெல்கம் டு மை சேனல் பைக் அண்ட் பாயிண்ட். இந்த ஒரு ZEN பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக இன்னும் வேலை முடியல. வேலை ப்ரோக்ரெசிவாக போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் 40 to 50% வந்துட்டு ஒர்க் டன். இப்போதைக்கு டர்போ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதனாலே இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பலாம் இந்த வண்டியை பற்றி பவர் எப்படி கிடைக்குது, ஹார்ஸ் பவர் எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்காது. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான், இந்த வண்டியோட கம்ப்ளீட் பில்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வண்டியோட ஓனரை வச்சு அவர் கூட நின்று அவர் சொல்கிறது உங்களுக்கு இன்னும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. நான் ஏனோ தானோ அங்கேருந்து கொஞ்சம் தெரிஞ்ச விஷயம் மட்டும்தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. இந்த வண்டி பில்ட் பண்ணதுக்கப்புறம் வர வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எவ்வளோ ஹார்ஸ் பவர் கெயின் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு டாப் அண்ட் வருது, எந்த அளவுக்கு இனிஷியலெல்லாம் எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்குது, ஐ மீன் ஸ்டாக் வண்டியிலேருந்து டியூன் பண்ண வண்டிக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு இந்த வண்டியோட ஓனர், அதாவது இந்த கராஜோட ஓனர் ஹர்ஷானா வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு கிளியரான ஒரு வீடியோ கன்ஃபார்ம் எடுக்க போகிறோம். வீடியோ தரலன்னா கையில் காலில் ஒன்று கன்ஃபார்ம் எடுத்து நம்ம சேனலில் வரும். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் தட். ஸோ இப்போ நம்ம இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குன்னு கேட்டு பார்க்கலாம். எக்ஸாஸ்ட் நோட் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் லவுடாக பரபரன்ற மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ஸ்வீட்டான நாய்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம டர்போவோட கேட்போமா, இன்னும் நல்லா ரெவ் பண்ணலாம். ஆனால் என்ன சொல்கிறது, இந்த வண்டி இன்னும் நான் சொன்னேன்ல, ப்ராசஸிங் த பில்டு எல்லாமே முன்னாடி பார்த்த மாதிரி நம்ம ஏர் ஃபியூல் ரேஷியோவோட காட்டுற அந்த கேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. 9.67 சம்திங் அந்த ஒரு ரேஷியோவில் இருக்குது. 9.67:1 நினைக்கிறேன். அந்த ஒரு ஏர் ஃபியூல் ரேஷியோ மீட்டரும் கரெக்டாக நமக்கு இப்போ ஒர்க் ஆகிட்டுருக்கு. இந்த மற்ற நிறைய கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பில் பண்ணுறன்ற பேரில் இங்கெல்லாம் எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. எல்லாமே டம்மியாக இருக்கும், லைட் மட்டும் தான் எரிச்சிட்ருக்கும். பட் திஸ் இஸ் நாட் லைக் தட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபியூவல் ப்ரெஷர் கேஜும் பார்த்தீங்கன்னா இப்போவும் கரண்ட்டில் அந்த ப்ரெஷர் தான் மெயின்டைன் பண்ணிருக்கு. ஸோ வண்டி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டும் அந்த டர்போவோட சவுண்டும், ஐ மீன் இன்டேக் சவுண்டும் கேட்டோம். செம்மையாக இருந்துச்சுல. ஆனால் ஃபுல்லாக நம்ம ரெவ் பண்ணல. இந்த வண்டியோட அந்த ஏர் ஃபியூல் ரேஷியோ மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணும்போது டெஸ்ட் பண்ணுறக்காக இந்த வண்டியை கம்ப்ளீட்டானா மேக்ஸிமம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் ரெவ் பண்ணியிருந்தாங்க. அப்போது இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருந்துச்சுன்னு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க.
ஸோ எப்படி இருந்துச்சு? வேறு லெவலில் இருந்துச்சுல. ஏன்னா அந்த ஃபயர் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அதெல்லாம் ஃபோனில் ஐ மீன் இன்ஸ்டாகிராமில் சின்ன சின்ன வீடியோஸில் சூப்பராவோட வீடியோஸில் எல்லாம் பார்த்ததோட சரி, நேரில் நான் பார்த்ததே இல்லை. இந்த வண்டியில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ எனக்கு அதெல்லாம் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான கார் தான் அது. ஸோ இந்த வண்டியோட ஃபுல் பவர் பொட்டன்ஷியல் வந்துட்டு நம்ம இந்த நார்மல் ரோட்லையெல்லாம் செக் பண்ண முடியாது. ஏன்னா லைட்டாக அமுத்தும் போது திடீர்னு குறுக்க ஒரு எக்ஸல் வரும், மறுபடியும் இன்னொரு டைம் அமுத்தும் போது ஒரு பெப்பு வரும், இன்னொரு டைம் ஒரு தண்ணி லாரி வரும். அந்த மாதிரி நிறைய தட்டங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி ரோட்லையெல்லாம் நம்மலாம் இந்த வண்டியோட ஃபுல்லான ஒரு பொட்டன்ஷியலை வந்துட்டு வெளியே கொண்டு வர முடியாது. இந்த வண்டிக்குன்ட்டு இருக்கிற கொஞ்சம் ட்ராக்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் இந்த வண்டியை கொண்டு போகிறோன்னா கொண்டு போகும்போது இந்த வண்டியோட வீடியோஸ் ட்ராக் ஐ மீன் அஃப்கோர்ஸ் ட்ராக் ரேஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த வண்டி போச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு அதோட வீடியோஸும் வரும். ஸோ இப்போ இந்த வண்டியை நம்ம கராஜுக்கு முன்னாடி இருக்கிற ரோட்டில் ஒரு சின்ன ஒரு ட்ரைவ் மட்டும் போயிட்டு வரலாம். ரொம்பலாம் ப்ரெஸ் பண்ண போகிறதில்ல. ஐ மீன் ரொம்பலாம் அழுத்தி போகிறதில்ல. ஆர்பிஎம் எல்லாம் க்ளோஸ் பண்ணி போக போகிறது எதுவும் இல்லை. சும்மா அங்கேயும் இங்கேயும் ஒரு போர் அடிக்கும்போது ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு போகல, அந்த மாதிரி போயிட்டு வரலாம். ரொம்ப நாள் மூடி வச்ச வண்டிக்குள்ளே கொசு தொல்லை தாங்க முடியல. மெயினான ஒரு விஷயத்த மறந்துட்டேன். லைக் இல்லை, அது இல்லாமல் யாருமே வண்டி ஓட்ட வேண்டாம் என்று நான் ஆறுதலுடன் வேண்டிக் கொள்கிறேன். தொப்பையை குறைக்கிற சீட் பெல்ட் பத்த மாட்டேங்குதுலையோ. ஓகே, லெட்ஸ் கோ. எனக்கு எப்பவுமே காலையில் எடுக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த சன் அப்போ தான் அப்படியே பொறுமையாக ரைஸ். யூ ஹியர் தட்? ரொம்பலாம் ஆர்பிஎம் ரைஸ் பண்ணல, பட் இருந்தாலுமே அந்த ஏர் இன்டேக்கோட சவுண்ட் இருக்குல்ல, அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு. ஆஹா, ஒவ்வொரு கியர் ஷிஃப்ட்டுக்கும் இடையில மை காட். பின்னாடிலேருந்து பெப்பங்கில் யாரோ ஹார்ன் அடிச்சுட்டே போகிறாரு. போங்க, இவ்வளோ அவசரமாக எங்கே தான் போகிறாங்களோ. இவ்வளோ வேகமாலாம் ஓட்டக்கூடாதுங்க. அது ஒரு பெப்பர்லாம். இப்போ இந்த வண்டியெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முட்டிட்டேன்னா டிவிஎஸ்க்கு வந்துட்டு ஐ மீன் எக்ஸலுக்கு வந்துட்டு ஒரு சின்ன டெயில் லேம்ப் தான் போகும். நமக்கு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பில்ட் பண்ண மொத்த டர்போவும் சரி இன்டர்கூலரும் சரி எல்லாம் முன்னாடி தான் இருக்கு. முட்டிச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான். அப்புறம் என் உயிரும் போயிடும், என் வேலையும் போயிடும். சவுண்டெல்லாம் பார்த்து குறைச்சி இடம் போட்டுறாதீங்க. டட்டக் பொட்டக்குன்னு இருக்கிறதெல்லாம் பின்னாடி கொஞ்சம் பொருளெல்லாம் இருக்குது, அந்த சவுண்டு தான், மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ இப்போ இந்த ட்ரைவில் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் டிரைவிங் டர்போ ஜென். ஐ மீன் டர்போ ஸ்வாப் பண்ண டர்போ இன்ஸ்டால் பண்ண ஒரு ஜென்னை வந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஓட்டிருக்கேன்னு கேட்டால் மற்ற ஏதாச்சும் ஜென்னெல்லாம் ஓட்டிருக்கேடா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அந்த சுச்சு அந்த நாய்ஸ் எல்லாம் கேட்குறது வேறு லெவலில் இருந்துச்சு எனக்கு. ஐ மீன் நானாக ஓட்டி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது எனக்கு செம்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த வண்டியோட பில்ட் இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல. நான் சொன்ன மாதிரியே இன்னும் நிறைய வேலை இருக்குது, எக்கச்சக்கமான வேலை இருக்குது. இது இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹாஃப் வே தான் வந்திருக்கோம். ஐ மீன் இந்த வண்டியோட பில்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஜஸ்ட்டு டர்போ ஃபிக்ஸ் பண்ணி அதோட இன்ஸ்டாலேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் சும்மா அப்படியே தான் இருக்குது. இன்னும் ECM எதுவும் டியூன் பண்ணல. அதெல்லாம் டியூன் பண்ணதுக்கப்புறம் தான் இது ஒரு கம்ப்ளீட் பில்டாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த லைக் பட்டனை லைட்டாக அமுத்திட்டு போங்க. பிடிக்கலன்னா தாராளமாக டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் திட்டி விட்டு கூட போங்க. கொஞ்சம் டீசெண்டாக திட்டினா போதும். அண்ட் இந்த மாதிரி ஃப்யூச்சர் வீடியோஸ்க்காக தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு அந்த பெல் ஐக்கானையும் சேர்த்து தட்டிட்டு போங்க. ஸோ அன்டில் தென் பை ஃப்ரம் பைக் அந்த பாய்.